கடல். கடல்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அங்கே வர அலைகள், ஜில்லுன்னு காற்று, அந்த தண்ணியில் விளையாடுறதுனாலே பெரியவங்க கூட அங்கே குழந்தைங்களா மாறிடுவாங்க. அதுபோல் ஒரு கடல் பற்றிய ஒரு பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாடலை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இவர் எங்கே பிறந்தாரு? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேரூரில் பிறந்தாரு. இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால் கவிமணி என்று போற்ற பெற்றார். புரியுதுங்களா? இப்போ இனிமையும் எளிமையும், அவங்க எழுதின பாடல்கள் அழகாகவும் படிக்கிறதுக்கு எளிமையானதாகவும் இருக்கிறதுனால இவருக்கு கவிமணி என்று ஒரு பட்டப்பெயர் வச்சாங்க. நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் குழந்தை பாடல் என்னும் தலைப்பில் முதல் பாடலாக அமைந்துள்ளது. இது குழந்தைகளுக்கு உண்டான பாடல். அதில் முதல்ல வர பாடல் நமக்கு இப்போ பாடப்பகுதியாக வந்திருக்கு. நம்ம பாட்டை பார்க்கலாமா? எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. எல்லை அறியாய் பெருங்கடலே, எல்லையின்றி பறந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே. கடலுக்கு எல்லை இருக்கா? எல்லை இல்லை. அதுபோல என்ன சொல்கிறாங்க? எல்லையின்றி, எல்லையே இல்லாமல் பறந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே, இரவும் உறங்காயோ கடலே. நீ இரவும் பகலும் எப்பவும் உறங்கவே மாட்டியா? உறங்காமலே என்ன பண்ணுற? அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. நீ இரவும் பகலும் உறங்காமல் எப்பொழுதும் அலையை வீசி ஒலித்திக் கொண்டே இருக்கிறாய். என்ன பண்ணுது அது? எப்பவும் தூங்கவே மாட்டேங்குது. அதுக்கு தூக்கமே கிடையாது. என்ன பண்ணுது? இரவும் பகலும் அந்த அலைகள் கரையை தொட்டுட்டு என்ன பண்ணும்? ஓடி ஓடி வந்துட்டு திரும்ப போகும். அதுதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலையை வீசி ஒலித்து கொண்டே இருக்கிறாய். அலையை வந்துட்டு அந்த ஓசையோட என்ன பண்ணுது? கரையை தொட்டுட்டு போகுது. உனக்கு ஓய்வு என்பதே இல்லை. உனக்கு எப்போ கிடையாது? ஓய்வே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைத்தாமோ கடலே. பொங்கி வருகின்ற உன் அலைகள் எப்படி இருக்கு? பொங்கி வருது பார்த்தீங்களா? அந்த அலை எப்படி இருக்குன்னா, பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதை போல் காட்சி அளிக்கின்றன. எப்படி இருக்கு? குதிரைப்படை அணிவகுத்து வந்தால் எப்படி இருக்குமோ அது போல அது பொங்கி வருகின்ற அலைகள் காட்சி அளிக்கின்றன. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. எங்கும் ஒலிக்கின்ற உன் ஒலி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது. அது ஒலிக்கின்ற ஒலி இருக்கு பார்த்தீங்களா? அந்த அலையோசை அது எப்படி இருக்குன்னா, அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியின் ஓசையால் எழுந்ததா? அந்த ஒலிச்சுக்கிட்டே போயிட்டு வர அந்த சத்தம் அலையால் வருதா இல்லாட்டி இடி சத்தத்தால் வருதா? எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. மலையை வயிற்றடக்கம் கடலே, என்னில் மகர மீனுலகம் கடலே. உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி இருக்கிறது. உனக்குள்ள என்ன இருக்கு? உயர்ந்த மலை கூட அடங்கி இருக்கு. அங்க எண்ணில்லாத மீன்களும் இருக்கு. விளைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற்குதவும் கடலே.
விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகிறாய். என்ன பண்ற? அதில் என்ன இருக்கு? கடல்ல என்ன இருக்கு? விலை மதிப்புடைய முத்துக்கள். முத்து குளிச்சு முத்து எடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த முத்துக்கள் கடல்ல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகிறாய். சிப்பிகள் வந்து போவோம் தெரியுமா? நீங்க அலையில பார்த்துருப்பீங்க. அது விளையாடுறதுக்கு கூட நீ உதவுகிறாய். மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாக இருக்கிறாய். இந்த பூமியில மழை பெய்யறதுக்கு காரணமாகவும் இருக்கிறாய். எப்படி இருக்கு? இந்த சூரிய ஒளியால இந்த கடல் நீர்கள்லாம் என்ன ஆகும்? ஆவியாகி மேகத்துக்கு போயிட்டு மறுபடியும் என்ன ஆகுது? குளிர்ந்த காற்று பட்டவுடன் மழையா பொழியுது. அதுதான் சொல்றாங்க, இப்பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாக இருக்கிறாய். அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகிறாய். எல்லா மழை நீரும் எங்க போய் சேருது? கடைசியில கடல்ல போய் சேருது. அது போல ஒரு கலன். கலன்னா என்னது? ஒரு பெரிய பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா? அது போல ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரம் போல கடல் என்ன ஆகுது? விளங்குது. அந்த மழை நீரெல்லாம் சேர்த்து வைக்குது. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. ஆகவே உன் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கு எவரும் இல்லை. இத்தகைய பெருமைகளை கொண்ட உன் புகழை சொல்றதுக்கு இங்க வல்லவர்கள் யாரும் கிடையாது அப்படின்னு கடலை பத்தி புகழ்ந்து பாடுகிறார். யார் பாடுறாங்க? கவிமணி தேசிய விநாயகம். புரியுதுங்களா? மறுபடியும் ஒரு முறை பாடலை பார்ப்போமா? எல்லை அறியாய் பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைக்கடலே, உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைத்தாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுலகம் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற்குதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. கவிமணி தேசிக விநாயகனார்.